ஹை கேஷ் வீடியோ வந்து என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம நெக்ஸ்ட் டவர் சிக்கை வந்து என்ன மாதிரி ஸ்டேஜில் இருந்து தனியாக பிரித்து வைக்கிறது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முளைக்கண்ணை பச்சை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொடுக்கணும். இந்தமாதிரி ஸ்டேஜ் வந்து பேட்ஸ்க்கு வந்து நல்லா கொடுங்க, நல்லா வந்து விரும்பி சாப்பிடும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப வந்து சின்னதாக வந்தோடனே நம்ம வந்து வச்சுருவோம். அந்தளவுக்கு பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சத்து கிடைக்காது. அதனாலே சரி நீங்கள் வந்து நல்லா வந்து முளை வளர்ந்தோடனே கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் 3 நாள் வச்சுருந்து கொடுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா வளர்ந்துடும். அப்போ கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா பேட்ஸ் வந்து இன்னும் சத்தாக இருக்கும். அதனால சரி நீங்கள் பேட்ஸ் வந்து முளைக்கண்ணை பச்சை பயிராக இருந்தாலும் சரி எதனா முளைக்கட்டி கொடுப்பீங்க. அதனால சொல்கிறேன், நல்லா வந்து வளர்ந்தோடனே கொடுங்க. பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து விரும்பியும் சாப்பிடும். அந்த முளை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா விரும்பி சாப்பிடும் பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. சரி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருப்பேன். நம்ம பேட்ஸ் வந்து எப்படி சாப்பிட்டு வந்து பாருங்கள் இந்த வீடியோவில். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டச்சா ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஏன் வந்து சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அது சிக்கு வந்து நெக்ஸ்ட் டவர் கண்டிஷன், அதாவது நாள் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து கீழே வந்துருக்கும். நான் பார்த்தீங்கன்னா பாட்டை தவறியோ இல்லை தெரியாமல் வந்து கீழே வந்துருக்கும். அந்த சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைப்போம்னா அந்த சிக்கு வந்து நெக்ஸ்ட் டச் சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சிரும். எடுத்து வைக்கிறனால பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் எடுக்க தெரியாது. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு வந்து இறகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். அந்த சிக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முடி வளர்ந்துருக்கா, நல்லா ரக்காலாம் நல்லா வளர்ந்துருக்கா, ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள் அந்த சிக்கை வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம ஒரு சில மிஸ்டேக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கை வந்து இறகிறதுக்கும் அதிக சான்ஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சிக்கு வந்து நல்லா நெக்ஸ்ட் ஒரு கண்டிஷனில் இருக்கா ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அது ஃபுட் எடுக்க ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஓகேவா? எப்பவுமே சரி அந்த சிக்கு வந்து ஃபுட் எடுக்கணும்னா நீங்கள் தனியாக எடுத்து வைக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக சொல்கிறேன், தனியாக எடுத்து வைப்பீங்க. அதனால சரி சிக்குக்கு வந்து நல்லா ஃபுட் எடுக்க தெரியுதா பாருங்கள். அதுவே வந்து செல்ஃப் ஃபீட் எடுக்கணும். ஏன்னா ஒரு சில நம்ம பண்ணுற தப்பிலே பார்த்தீங்கன்னா அது வந்து செல்ஃப் ஃபீட் எடுக்க தெரியாது, ஃபுட் எடுக்க தெரியாது, அப்படியே எடுத்து வச்சிரும். அது வந்து ஃபுட்டு எப்படி எடுக்கணும்னே தெரியாது, ஃபுட்டு வந்து எங்கே இருக்குன்னு தெரியாது அந்த சிக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதனாலே பார்த்தீங்கன்னா 4 நாள் போக பார்த்தீங்கன்னா சிக்கு ஃபுட் எடுக்காமே பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து இறந்துடும். அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்கை வந்து செக் பண்ணுங்கள். அது வந்து நெக்ஸ்ட் ஆயிடுச்சான்னு, நெக்ஸ்ட் கண்டிஷனில் இருக்கா, பர்ஃபெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டெல்லாம் எடுக்குதா ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுட்டெல்லாம் எடுக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து தனியாக எடுத்து விட்டுருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 நாள் வரைக்கும் ஃபுட் எடுக்கல. பார்த்தீங்கன்னா வந்து அதோட பேரண்ட்ஸ் அதாவது ஃபீமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணியிருந்தது. அந்த நெக்ஸ்ட்டோட சிக்கும் சரி ஃபீட் பண்ணின்னு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சரி தாறுமாறாக சாப்பிட்றாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில், அந்த தட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த சிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக சாப்பிடும் அந்த ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தெரியல, அது வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து தெரியாது எங்கே ஃபுட்டு நம்ம எடுக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பறக்கவே தெரியாது. அதெல்லாம் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு அது வந்து ஃப்ளை பண்ணுது, அதாவது ஃப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஃபுட் எடுக்க தெரியணும். ஏன்னா அதெல்லாம் தெரியணும். அது மற்ற பேட்ஸை பார்த்து தான் வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்கிறேன், எப்பவுமே சரி நீங்கள் சிக்கு வந்து நெக்ஸ்ட் வேறு கண்டிஷனில் இருந்தால் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அதெல்லாம் நான் இது பண்ணாமல் இருந்தோம்னா சிக்கு வந்து இறக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வர சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேல் தான் வந்து ஃபீட் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கிளச்சுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா மேல் தான் வந்து ஃபீட் பண்ணும். அந்த நெக்ஸ்ட் ஆன சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிக்கன் நெக்ஸ்ட் ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிக்கு வந்து செல்ஃப் ஃபீட் அதாவது ஃபுட் எடுக்க தெரிஞ்சிச்சுன்னா அதை விட்டுடுவாங்க. மற்ற சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு மேலே அக்கௌண்ட் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். அவங்க பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் ஃபீட் பண்ணோம். அவங்க மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி. ஃபீமேல் வந்து எக் ஹேச்சிங்கில் போயிடுச்சுன்னா ஃபீமேல் வந்து வெளியே வராது, ஃபீடும் பண்ணாது. பார்த்தீங்கன்னா மேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்கிங்கெலாம் நெக்ஸ்ட் ஆன சிக்ஸ், அதாவது ஸ்டிக்கு மேலே கொண்டு நெக்ஸ்ட் ஆன சிக்கெலாம் சொல்கிறேன், அதுங்களுக்கு போய் ஃபீட் பண்ணோம். அப்படியே 4 நாள் போக பார்த்தீங்கன்னா அந்த சிக்குமே சரி கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துடும். வளர்ந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸுக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும், இப்படி தான் நம்ம போய் ஃபுட் எடுக்கணும், இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட் பண்ணணும். அந்தமாரியும் அந்த சிக்கிக்கு வந்து தெரிய வரும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். சிக்கிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாப்பிடலாம் ஆரம்பிச்சுன்னா நீங்கள் வந்து தனியாக எடுத்து செப்பரேட் கேட்டு போட்டு பிரிச்சுருங்க. அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாப்பிடும். சரி அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அது வந்து அதாவது அது ஹேர் வந்து நல்லா க்ரோ ஆகல, சிக்ஸோட நெக்ஸ்ட் ஒரு கண்டிஷன் வந்து ஒன்றும் வளரலைன்னா நீங்கள் எடுத்து திருப்பியும் வந்து அந்த பாட்டுக்குள்ளேயே இல்லை ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே எடுத்து விட்டுடுங்க. அந்த பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபீட் பண்ணி காப்பாற்றிக்கும். அதுக்கப்புறம் வந்து அது நெக்ஸ்ட் ஒரு கண்டிஷனில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஃப்ளை பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சு நீங்கள் வந்து தனியாக எடுத்து போடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த ஃபுட் வச்சாலும் சரி சிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் விற்கிற ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சரி நீங்கள் வந்து சிக்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபுட்டை தென்னை மட்டும் தராதிங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாகவே சிக்கிலேருந்தே பழகப்படுத்துங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டேஜ் அதாவது வளர பார்த்தீங்கன்னா சூப்பராக வளரும். அதுக்கப்புறம் சிக்கோட குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். வந்து ஒரு செமி ஸ்டேஜ் வளருது, இப்போ அடல்ட் ஸ்டேஜ்லாம் வளர பார்த்தீங்கன்னா பேட்ஸ் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா வந்து சூப்பராகவும் இருக்கும், நல்லா பார்த்தீங்கன்னா பல்ஜாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், சிக்கிலேருந்தே நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுத்து பழகுங்க. பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு அடல்ட் ஸ்டேஜில் வசூல் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். அதுதான் சொல்லிட்டு நம்ம சிக்கிலேருந்தே நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுத்து பழகுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நம்ம ரெயின்போ பேர் அதாவது அவங்க பேரண்ட்ஸ் தான், அதாவது இதில் வந்து ஃபீமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவச்சு வந்து காப்பாற்றிச்சு.
அதாவது பார்த்தீங்கன்னா மேல் கூட சொல்லலாம், மேலிலும் ஒரு பங்கு இருக்குது, ஃபீமேலுக்கும் ஒரு பங்கு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஃபைனல் முடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து நம்ம பாராட்டணும். அதனாலே சரி நம்ம ஃபீமேல் தான் வந்து பாராட்டணும். ஏன்னா ஒரு சில ஃபீமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஜோடி அதோட மேல் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றாது சிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. இன்றைக்கி சரி எனக்கு அந்த மாதிரிலாம் நடந்தது இல்லை. இன்னும் சொல்கிறேன், ஏன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து வளர்க்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மேல் வந்து பறந்துடுச்சு. கிட்டத்தட்ட 6 சிக்கு வரைக்கும் அந்த ஃபீமேலே வந்து காப்பாற்றுச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சிலும் சரி செகண்ட் கிளச்சிலும் சரி நான் காப்பாற்ற வந்து பார்த்துருக்கேன். சூப்பராக வந்து காப்பாற்றோம். ஃபீமேலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் செப்பரேட்டெல்லாம் இருந்தால் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து காப்பாற்றோம். காலனி செட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டேஞ்சர்ஸ் தான், கொஞ்சம் அது வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. காலனி செட்டை பொறுத்த வரைக்கும் சரி செப்பரேட்டாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வளர்த்துருந்தோம்னா ப்ரீடிங் போட்டுருந்தோம்னா அதில் வந்து மேல் வந்து பறந்துடுச்சுன்னா மேல் மட்டும் தான் ஃபீமேல் மட்டும் தான் இருக்குன்னா அந்த சிக்கை வந்து சூப்பராக வந்து காப்பாற்றும். ஏன்னா வந்து நான் பார்த்துருக்கேன், அதுக்கு நான் சொல்கிறேன். அதனால் இப்போ சரி இந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கெலாம் நான் சரி சூப்பராக வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிச்சு. இப்போ கிட்டத்தட்ட போய் 2 சிக்கை வந்து நெக்ஸ்ட் கண்டிஷனில் வந்து வளர்த்து விட்டுருக்குன்னா ஒரு பெரிய விஷயம் தான். இன்னும் கடைசி ஒரு பேலன்ஸில் ஒரு சிக்கு இருக்குது. சரி பார்க்கலாம், அவங்க வந்து நெக்ஸ்ட் ஆகிடுவாங்க எப்படியே தெரிஞ்சு. நல்லா வந்து அந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து காப்பாற்றுது அந்த அவங்களோட சிக்குங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீ வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அந்த சிக்கெலாம் எவ்வளோ வந்து சூப்பராக வந்து காப்பாற்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ தான் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுங்க. ஏன்னா வந்து சிக்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஒரு கண்டிஷனில் இருந்தால் வந்து தனியாக எடுத்து போடுங்க, அப்படிலாம் வந்து நீங்கள் பாட்டில் எடுத்து விட்டுடுங்க. சரி ஓகேவா, இதோட வீடியோ தான். வீடியோ எத்தனை பேர் பிடிச்சிட்டு இதெல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி ஓகே கைஸ்.